ஒரே கொடியில் பூத்த 2 சுரைக்காய் பூக்களை ஹேண்ட் பாலினேட் பண்ணி விளைந்த காய் தான் இந்த ரெண்டும். ஒரே மாதிரி உரம்தான், ஒரே மாதிரி மெயின்டெனன்ஸ் தான். ஆனால் ஒரு காய் பாருங்கள் எவ்வளவு பெருசாக காய்த்து பறிக்கிற நேரத்திற்கு வந்துருச்சு. ஆனால் அந்த நேரத்தில் அந்த இன்னொரு காய் இத்தினூண்டாக மாறிவிட்டது. அதோட ரீசன் எனக்கு தெரியலை. ஒருவேளை சரியாக பாலினேட் ஆகலையா, இல்லை சத்துக்கள் அதுக்கு போய் சேரலையான்னு தெரியல. இதே போல் தான் ஒரே ஃபேமிலியில் நம்ம ஒரே ஃபெசிலிட்டிஸை குழந்தைகளுக்கு ப்ரொவைட் பண்ணாலும் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமாய் வளருது. அதனால் நம்ம வீட்டு குழந்தைகளை ஒருவரோடொருவர் கம்பேர் பண்ணாமல் அவர்கள் போக்கிலேயே வளர விடுவோம்.